அஸ்ஸலாமு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது சின்ன பசங்களுக்கு ஹோம் ரெமிடிஸ். சளி, இருமல், அவங்களுக்கு ரொம்ப நெஞ்சு சளிலாம் இருக்கும் இல்லையா? ஸோ அது எப்படி க்யூர் பண்ணும் ஹோம் ரெமிடிஸ் நான் சொல்ல போகிறேன். ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டு வீடியோ பெரியவங்களுக்கு சொல்லியிருப்பேன். இப்போ நான் கிட்ஸ்க்காக நான் சொல்ல போகிறேன். உலக்கையில் என்ன பண்ணிக்கோங்க, ஒரு வெத்தலையை அதில் நல்லா பிச்சு போட்டுருங்க. அதில் 2 முழு பெப்பர் அதில் போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்ச் ஆஃப் சுக்கு பொடியை போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பனக்கல்கண்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. பனக்கல்கண்டு இல்லாதவங்க என்ன பண்ணுங்கன்னா, தேனை கலந்துக்கலாம் நீங்கள். அதுக்கு அடுத்தது ஒரு கல் உப்பு போட்டுக்கோங்க அதில். அதுக்கப்புறமா ஒரு கொஞ்சோண்டு துளசி இலை போட்டுக்கோங்க. ஒரு 4, 5 துளசி இலை போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஓமம் இலை ஒரு 2 இலை நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒரு பல் சின்ன பூண்டு, ரொம்ப பெருசு வேணாம், ஒரு பல் பூண்டு, சின்ன பூண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் காண்டி இஞ்சியும் அதில் போட்டு இதை நல்லா இடித்து அந்த சாறு எடுத்து கொஞ்சோண்டு சுடு தண்ணியை கலக்கி நல்லா இடித்து அந்த சாறை எடுத்து சங்கில் ஊற்றி பிள்ளைங்களுக்கு ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்டுட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடித்த உடனே அது ஊற்றுனீங்கன்னா பிள்ளைங்களுக்கு வாமிட் வரும். அந்த வாமிட்டில் உங்களுக்கு எல்லா சளியும் வந்துடும். இது தொடர்ந்து நீங்கள் 3 நாள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக க்யூர் ஆயிரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இது கேட்கும். நீங்கள் பிள்ளைங்க வாமிட் எடுக்கிறனால நீங்கள் பயப்பட வேணாம். அப்படி தான் உங்களுக்கு வரும். ஒரு சில பிள்ளைங்களுக்கு மோஷன் மூலியமாக வந்துடும். ஒரு சில பிள்ளைங்களுக்கு வாமிட்டில் வந்துடும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.